வணக்கம். நலம்பெறும் முதிரைகள் மற்றும் விரல்களை மருத்துவர் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து விக்கல் அப்படின்ற ஒரு பிரச்சனையை பற்றியான தீர்வு. இந்த விக்கல் வந்து சாதாரணமாக ஒரு தடவை வருது 2 தடவை வருதுன்னா பரவாயில்ல. சிலருக்கு நாள் முழுவதும் அந்த விக்கல் இருக்கும். சாப்பிடும்போது திடீர்னு அந்த விக்கல் வந்துடும். இப்போ பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாட்டிமார்கள் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விக்கல் வந்துருச்சு அப்படின்னா யாராவது உங்களை நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கவனத்தை திசை திருப்பி விடுவாங்க. அப்போ அந்த விக்கல் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய கவனம் முழுவதும் அந்த விக்கல் மேலேயே இருக்கும். அதனால் திரும்ப திரும்ப அந்த விக்கல் வந்துகிட்டே இருக்கும். கவனத்தை உடனே திசை திருப்பதன் மூலமாக நம்மளை வந்து அந்த விக்கல்லேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அல்லது ஒரு அதிர்ச்சிப்படுத்துவாங்க. நம்மளை அதிர்ச்சிப்படுத்துறது மூலமாக உடனே விக்கல் நிற்கும். அல்லது முதுகில் வந்து லேசாக தட்டி கொடுத்து தடவுவாங்க. நிறைய பேர் வந்து தலையில் தட்டுவாங்க. இந்த மாதிரி தலையில் தட்டக்கூடாது. விக்கல் வரும்பொழுது கழுத்து பகுதியிலேயோ அல்லது முதுகு பகுதியிலேயோ தடவி கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது விக்கல் வந்து கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விடாத விக்கல் வந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த விக்கல் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வேகமாக சாப்பிட்ற பழக்கம் இருப்பவர்களுக்கு இந்த விக்கல் அடிக்கடி வரும். அதே மாதிரி இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு இடையில தண்ணி குடித்து பழகியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. பொதுவாக சாப்பிடும்போது இடையில தண்ணி குடிக்கக்கூடாது. நம்மளுடைய சித்தர்கள் முறைப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இடையில் குடியாதே கடையில் மறவாதே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடையில் குடியாதே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிடும்போதும் இடையில தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிக்கலாம். அதை மாற்றி இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா, சாப்பிடும்போதே தண்ணி குடிச்சிட்டே சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம உருவாக்கி வச்சுருக்கிறோம். அதனால் அந்த தண்ணி குடிக்கக்கூடிய தேவையை ஏற்படுத்துவதற்காக அந்த விக்கல் வந்து அடிக்கடி நமக்கு வரும். சாப்பிடும்போது காற்று உள்ளே போய்க்கிறதுனால. அப்போ சாப்பிடும்போது எப்படி சாப்பிடணும்? வாயை மூடி மென்று விழுங்க வேண்டும். இந்த வாய் மூடி மெல்லும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்பில் வந்து நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த சலைவா அப்படின்னு சொல்லக்கூடிய உமிழ்நீர் அப்படின்றது சொல்கிறது. உமிழ்நீர் இல்லை, உண்மையில் விழுங்கு நீர். அது இந்த விழுங்கு நீர்லேயே வந்து நமக்கு அத்தனை சத்துக்களும் அந்த உணவின் மூலமாக கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதை வந்து நம்ம மாற்றி வேகமாக சாப்பிட்றது அல்லது மாவு பொருட்களை வந்து வாய் முழுவதுமாக போட்டு நம்ம வந்து இடைவெளியே கொடுக்காமல் ஒரு மாதிரி மெல்லுவதற்கு முயற்சி செய்வது, இதெல்லாமே இந்த விக்கல் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதிகமான காரத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது விக்கல் வரும். இதெல்லாம் கொஞ்சம் நடைமுறையில் நம்ம தவிர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். திடீர் விக்கல் வந்தாலோ அல்லது தீராத விக்கல் வந்தாலோ அதற்கு என்னென்ன முத்திரைகளை செய்யலாம் அப்படின்றது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உதாசு முத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை. ஏன்னா நம்ம உடம்பு வந்து 10 விதமான வாயுக்களில் இயங்குது அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன். அந்த 10 விதமான வாயுக்களில் உதான வாயு அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து வயிற்றை அடிப்படையாக வைத்து, அதாவது இறைப்பையை அடிப்படையாக வைத்து இயங்கக்கூடிய ஒரு வாயு. இந்த வாயுவினுடைய கட்டுப்பாட்டை நம்ம உடனடியே சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா விக்கல் வந்து உடனே கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். முதல் முதிரை வந்து பார்த்திங்கன்னா உதாசு முதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதிரை. இது வந்து நடுவிரலினுடைய நகத்தின் மேலே ஆள்காட்டி விரலை வைத்து, இந்த மாதிரி ஆள்காட்டி விரலை வைத்து பெருவிரல் நுனியில் அப்படி பிடிக்கணும். மற்ற 2 விரலையும் அப்படி நீட்டி வச்சுருக்கணும். 2 கைகளிலும் இதை செய்யணும். இந்த முதிரை வந்து உதாசு முதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் முதிரை. கொஞ்சம் நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னா எளிமையாக செய்யலாம். அதாவது நடுவிரலினுடைய நகத்தின் மேலே ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து இப்படி வச்சு பிடிக்கணும். பெருவிரல் இது 3 ஒன்றா சேர்த்து வச்சுருக்கணும். மற்ற 2 விரலையும் நீட்டி வச்சுருக்கணும். இது வந்து உதாசு முதிரை. பாருங்கள், இந்த மாதிரி செய்யணும். 2வது முதிரை வந்து தும்மி முதிரை. உங்களுடைய மோதிர விரலும் சுண்டு விரலும் இணையக்கூடிய உள்ளங்கை பகுதி, இந்த இடத்துல பெருவிரல் நுனியில் அப்படி வச்சு சற்று அழுத்தமாக பிடிக்க வேண்டும். இது தும்மி முதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய 2வது முதிரை. 3வது முதிரை முஷ்டி முதிரை. 4 விரல்களையும் மடித்து உள்ளங்கையில் அப்படி வச்சுட்டு பெருவிரலை கொண்டு வந்து மோதிர விரல் மேலே நீங்கள் இப்படி வைக்கணும். இது 3வதாக செய்யக்கூடிய முதிரை. இந்த 3 முதிரையும் வரிசைப்படி செஞ்சுட்டுங்க தீராத விக்கல் கூட உடனே கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ வந்து மூலிகை அப்படின்னு பார்த்திங்கன்னா, தேரையர் அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் வந்து இந்த விக்கலுக்கு மிக அற்புதமான ஒரு மருத்துவத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது மயிலிறகாதி சூரணம் அப்படின்னு சொல்கிறது. இது எளிமையாக நம்ம வீட்டிலே செய்யலாம். எப்படி செய்கிறது அப்படின்னா, மயில் இறகு, அதாவது விசிறியெல்லாம் இப்போ மயில் இறகு விற்றுட்டு வராங்க இல்லையா, மயில் இறகை வந்து நீங்கள் வந்து சுட்டு சாம்பலாக்கணும். கொஞ்சம் மயில் இறகை வந்து சுட்டு சாம்பலாக்கி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. தேவையான பொழுது கொஞ்சம் மயிலிறகு, அதாவது ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மயிலிறகு சூரணத்தை எடுத்துக்கோங்க. அதில் 1 சிட்டிகை அளவுக்கு திப்பிலி அரைச்சி பொடி போடுங்க. ஒரு 10 ஜீரகம் வறுத்து அதையும் பொடி பண்ணி அது 1 சிட்டிகை எடுத்து போடுங்க. இந்த 3ஐயும் தேனில் குழப்பி நாக்கில் தடவுனீங்கன்னா எந்த விதமான தீராத விக்கலும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லி தேரையர் வந்து மிக ஆணித்தரமாக சொல்கிறார்.
அப்படி இல்லாட்டி அவர் வந்து நான் தேரையினும் அல்ல அப்படின்ற அளவுக்கு உறுதியாக சொல்கிறார். எனவே இது வந்து அற்புதமான மருந்தாகத்தான் இருக்க வேண்டும். தீராத விக்கல் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுகிறது மருத்துவ உலகத்தில். ஏன்னால் அந்த விக்கல் வந்து விடாமல் வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒரு மரண அறிகுறியாக குறிக்கப்படுகிறது. எனவே இந்த விக்கல் இருப்பவர்கள் பயப்படக்கூடாது. முதல்ல 3 முத்திரைகளும், அதாவது உதாச முத்திரை, தும்மி முத்திரை, முஷ்டி முத்திரை, இந்த 3 முத்திரைகளும் அப்புறம் மயிலிறகாதி சூரணமும் உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட விக்கலையும் இயல்பு நிலைக்கு மாற்றி உங்களை சாதாரணமாக நலமாக மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தது. இதை நாம் மறக்கக்கூடாது, குறிப்பிடுத்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் தவறாமல் இதை கற்றுக் கொடுங்கள். நலம் பெற வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.